வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஐ எம் ஜாக்சன் ஃப்ரம் ஆக்சிஸ் இந்தியா. இந்த பிஸ்னஸ் ஒர்க்கில் 6500 ஒர்த்துள்ள ப்ரொவிஷனல் கிட் வந்திருக்கு. இந்த கிட்டில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, இந்த கிட் மூலமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த ப்ரொவிஷனல் கிட்டை அன்பாக்சிங் பண்ணிடலாம். இப்போது இந்த ப்ரொவிஷனல் கிட்டை அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இந்த ப்ரொவிஷன் கிட்டை நீங்கள் பார்த்தாலே தெரியும், சூப்பராக பேக்கிங் பண்ணி சூப்பராக சீல் பண்ணி வந்திருக்கு. ஸோ இந்த 6500 ஒர்த்துள்ள ப்ரொவிஷன் கிட்ட அன்பாக்சிங் பண்ணியாச்சு. இந்த கிட்டில் என்னென்ன ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அவங்களே ஒரு கம்ப்ளீட் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்ன ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சக்தி மஞ்சள் தூள், சக்தி மிளகாய் தூள், சக்தி தனியா தூள், கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு, துவரம்பருப்பு, உளுந்து, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, நாட்டு சர்க்கரை, சேமியா, மைதா மாவு, ராகி மாவு, ரவை, கருப்பு கோதுமை மாவு, உடைச்ச கடலை, பஜ்ஜி போண்டா மிக்ஸ், பிரியாணி இலை, பட்டை, இட்லி பொடி, கருவேப்பிலை சாதம் பொடி, பருப்பு சாதம் பொடி, முருங்கை இலை உப்பு, கருப்பு கவுனி, நெய், சவ்வரிசி, மோர் மிளகாய், அப்பளம், கலர் வத்தல், புளி, டேட்ஸ், பாதாம் மிக்ஸ், டான் டீ தூள், காபி, ஸ்பைருலினா, ஹெர்பல் சோப், கேஸ் லைட்டர் செட், ஸ்டெயின் ஸ்டீல் வாட்டர் பாட்டில், இது கூடவே ஃபுட் பேட்ச் கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் இருக்கிற அந்த 41 ப்ராடக்டையும் இப்போ பார்த்துடலாம். சக்தி மஞ்சள் தூள், சக்தி மிளகாய் தூள், சக்தி தனியா தூள், கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு, துவரம்பருப்பு, உளுந்து, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, நாட்டு சர்க்கரை, சேமியா, மைதா மாவு, ராகி மாவு, ரவை, கருப்பு கோதுமை மாவு, உடைச்ச கடலை, பஜ்ஜி போண்டா மிக்ஸ், பிரியாணி இலை, பட்டை, இட்லி பொடி, கருவேப்பிலை சாதம் பொடி, பருப்பு சாதம் பொடி, முருங்கை இலை உப்பு, கருப்பு கவுனி ஹெல்த் மிக்ஸ், நெய், ஜவ்வரிசி, மோர் மிளகாய், அப்பளம், கலர் வத்தல், புளி, டேட்ஸ், பாதாம் மிக்ஸ், டான் டீ தூள், காபி, ஸ்பைருலினா, ஹெர்பல் சோப், கேஸ் லைட்டர் செட், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் பாட்டில், ஃபுட் பேட்ச். ஃபுட் பேட்ச்னா என்னென்னா, நம்ம உடம்புக்கு வெளியில் இருக்க அழுக்க நம்மளால் ஈஸியாக சோப்பு போட்டு க்ளீன் பண்ணிட முடியும். ஆனால் நம்ம உடம்புக்கு உள்ளே இருக்க அழுக்க டாக்ஸின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டாக்ஸினை ரிமூவ் பண்ணுறது தான் இந்த ஃபுட் பேட்சோட வேலை. நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய காலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்முடைய காலில் ஒட்டிக்கிட்டோம்னா நம்ம தூங்கி முழிச்சு பார்க்கும்போது டாக்ஸின் ரிமூவ் பண்ணியிருக்கதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது ஒரு மெடிக்கல் கிட். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்பைருலினா கொடுத்துருக்காங்க. ஸ்பைருலினா அப்படின்னா என்னென்னா, இது ஃப்ரெஷ் அண்ட் சால்ட் வாட்டரில் வளரக்கூடிய ஒரு பாசி வகை. இதில் உடலுக்கும் மூளைக்கும் நன்மை செய்யக்கூடிய பல ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக நிறைந்திருக்கு. இது புற்றுநோய் வராமல் தடுக்கும், உடற்சத்து குறைபாட்டை போக்கும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துது, தேவையற்ற உடல் எடையை குறைக்கும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைருலினால இருக்குது. இந்த கிட் மூலமா கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேன் ஆக்சஸ் ஆல் பிரான்ச் ஆஃபீஸ். இந்தியாவில் 200+ ஆஃப்லைன் ஸ்டோர் இருக்கு. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா, ஆந்திராவிலையோ இல்லைனா பெங்களூரில் போய் செட்டில் ஆகுறீங்கன்னா, அங்கே இருக்கிற பிரான்ச் ஆஃபீஸை நீங்கள் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்குன்னு யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க. இப்போது நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் ஆக்சிஸ் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஆப் வரும். ஆனால் நீங்கள் அந்த ஆப்பை யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுக்குறாங்க. இந்த ஆப் மூலியமாக என்ன ப்ரோ பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
நீங்கள் வாங்குற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா ₹1 ₹50 வரை உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஆஃப்லைனில் தான் போய் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஆன்லைன்லையுமே உங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ரொவிஷனை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் டிஸ்கவுண்ட். நீங்கள் வாங்குற ஒரு ப்ராடக்ட் மட்டுமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வாங்குற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுப்பாங்க. வெளியில் இருக்கிற மார்க்கெட் ப்ராடக்ட்டோட எம்ஆர்பி ரேட்டை விட கம்மியான ப்ரைஸில் இங்கே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பாசிவ் இன்கம். ஒரு கடையில் போயிட்டு மாதம் உங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்குறீங்கன்னா என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கட்டுற காசுக்கு உங்களுக்கு ப்ராடக்ட் கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் ஆக்சிஸ் இந்தியாவில் இந்த பிஸ்னஸ் ஒர்க் எடுத்து பண்ணுறது மூலமாக நீங்கள் இங்கே வந்து உங்களால் பாசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி. இப்போ இந்தியாவில் நீங்கள் இருக்கீங்கன்னா எங்கேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணாலுமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுவாங்க. மற்ற ஆப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்குகிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே டெலிவரி சார்ஜஸ் இருக்கும். ஆனால் நீங்கள் ஆக்சிஸ் இந்தியாவில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ட்ரைனிங். நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஒர்க்கை எடுத்து பண்ணுறது மூலமாக டெய்லி Zoom மீட்டிங் மூலமாக ஃப்ரீயாகவே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நோ ரினுவல். ப்ரோ மாதம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. ஆனாலும் நம்ம வாங்குவோம். ஏன் விலை கம்மியாக கிடைக்குது அப்படின்னா நம்ம வெளியில் போய் காசு கொடுத்து வாங்குவோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ நம்ம இங்கே நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்டை மாதம் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளை நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வாங்கலைனாலும் உங்களை யாருமே கேள்வி கேட்க டோட்டலாக பார்த்தீங்கன்னா 7 பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ நான் இங்கே 6500 கொடுக்குறது மூலமாக எனக்கு ப்ராடக்ட்டும் கொடுத்துருந்தாங்க, ப்ளஸ் டிஸ்கவுண்ட் கூப்பன் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? நான் இங்கே எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணல, என்னுடைய காசை நான் வேறு யாருக்கும் கொடுக்கல. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால தான் ஆக்சிஸ் இந்தியாவை இந்த பிஸ்னஸ் ஒர்க்கை 8 lakh ப்ளஸ் ப்ரைம் மெம்பர்ஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒர்க் போகிறீங்க அப்படின்னா அது ஜஸ்ட் ஒன் டைப் ஆஃப் இன்கம், அதுதான் ஆக்டிவ் இன்கம். பட் நீங்கள் ஆக்சிஸ் இந்தியாவில் அப்படி கிடையாது. இந்த பிஸ்னஸ் ஒர்க் எடுத்து பண்ணுறது மூலமாக உங்களுக்கு 5 டைப்ஸ் ஆஃப் இன்கம் கிடைக்கும். நம்பர் 1 டைரக்ட் ரெஃபரல் இன்கம், நம்பர் 2 டீம் ரெஃபரல் இன்கம், நம்பர் 3 டபுள் ஆஃப் இன்கம், நம்பர் 4 ரீபர்ச்சேஸ் இன்கம், நம்பர் 5 ஸ்பெஷல் இன்கம். இப்படி ஆக்சிஸ் இந்தியாவில் 5 டைப் ஆஃப் இன்கம் வந்து உங்களுக்கு கிடைக்குது. நீங்களும் மந்த்லி உங்கள் வீட்டில் வாங்குகிற ப்ரொவிஷன் மூலயமா அமௌண்ட்டை சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ நீங்களும் இந்த பிஸ்னஸ் ஒர்க்கை எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் ஜாக்சன் பிரதர் ஐ எம் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய நேம் அண்ட் நேட்டிவ் பிளேஸை எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறோம். நீங்கள் சென்னையில் இருக்கிற குரோம்பேட் ஆஃபீஸ்க்கு டைரெக்டாக வந்து உங்களுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த 6500 கிட்ட பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கமெண்ட் இங்கே வரவேற்கப்படுகிறது. ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. Bye friends.